ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்க அப்படின்னா சாக்கோ சிப்ஸ் வீட்டிலேயே எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சாக்கோ சிப்ஸ் செய்யணும் அப்படின்னாவே டார்க் சாக்லேட், அதுக்கப்புறம் பட்டர்லாம் யூஸ் பண்ணி தான் பண்ணுவோம். அதெல்லாம் இல்லாமல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் அதன்யாஸ் ஆக் ஸ்டுடியோ. நான் இன்றைக்கி சாக்கோ சிப்ஸ் செய்கிறதுக்கு ஒரு பவுல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஷீவிங் வடிகட்டுறதுக்கு ஒரு ஃபில்டர் எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம எப்பயும் போல் கேக்குக்கெல்லாம் பவுடர் சுகர் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த பவுடர் சுகர் பார்த்திங்க அப்படின்னா 4 ஸ்பூன் கரெக்டான மெஷர்மெண்ட்டில் எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி நல்லா சீவ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சாக்கோ சிப்ஸ் ஒரு சிரப் செய்வோம். அதில் நம்மளுக்கு எந்த கட்டியுமே இருக்கக்கூடாது. அதுக்காக தான் மெயினாக நம்ம இதை சளிச்சு எடுத்துக்கிறோம். அதுக்கடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் மெஷர்மெண்ட் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி வரும். இல்லைன்னா நம்மளுக்கு சாக்கோ சிப்ஸ் கரெக்டாக வராது. இப்போ இந்த கொக்கோ பவுடரையும் நல்லா சளிச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் சால்ட் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம இதை ப்ரிசர்வ் பண்ணி யூஸ் பண்ண போகிறோம். அப்போ சால்ட் இருந்துச்சுன்னா தான் அது எதுவும் கெட்டு போகாது. அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் காஃபி பவுடர், எந்த காஃபி பவுடர் வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்ததாக ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரேக்ரன்ஸ்க்காக. அதுக்கடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் கிடையாது, ஒரு ஸ்பூன் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். அதுலேயே நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் திக்காக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா மட்டும் லைட்டாக தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. நம்மளோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவுக்கு இருக்கணும். அது ரொம்ப லிக்விடாக ஃப்ளோயியாக இருக்கக்கூடாது. அப்புறம் உங்களுக்கு சாக்கோ சிப்ஸ் கரெக்டான ஷேப்பில் வராது. இப்போ நான் ஒரு ஜிப்லாக் கவர் எடுத்துகிட்டு அதை கரெக்டாக ஒரு கிளாஸில் ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். ப்ளேஸ் பண்ணிவிட்டு நம்ம அதை ஃபில் பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஜிப்லாக் கவர் தான் பர்ஃபெக்டாக இருக்கும். இல்லைனா நீங்கள் கேக்லாம் பைப்பிங் பேக் இருக்கும் இல்லையா, அது கிடச்சாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த ஜிப்லாக் கவரில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு எட்ஜில் மட்டும் லைட்டாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசாக கட் பண்ணிட வேண்டாம். இந்த சூப்பரான டேஸ்டான சாக்கோ சிப்ஸ் நம்ம வீட்லேயே செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல, ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. கூடவே வர பெல் ஐக்கானை அழுத்துங்க. இப்போ நம்ம பட்டர் ஷீட் நம்மக்கிட்ட இல்லை, அதனால் ஒரு A4 ஷீட் எடுத்துகிட்டு அதில் நான் இந்த மாதிரி ஃபியூ ட்ராப்ஸ் ஆயில் அப்ளை பண்ணிட்டு அதை ஃபுல்லாக க்ரீஸ் பண்ணிக்கிறேன். ஸ்ப்ரெட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இன்ஸ்டண்ட்டாக பட்டர் பேப்பர் வீட்லேயே ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு பட்டர் ஷீட்டில் பண்ணிங்கன்னா தான் பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் பிளாஸ்டிக் ஷீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணாதீங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக ட்ராப்பாக நம்ம விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சூப்பரான சாக்கோ சிப்ஸ் வீட்டிலே ரெடி ஆகிடும். இதோட ஸ்பெஷலே பார்த்திங்க அப்படின்னா அந்த மேலே கோன் மாதிரி வர்றது தான். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபியூ லைன்ஸும் ட்ராப் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு 2 டைப்பாக சாக்கோ சிப்ஸ் ரெடி ஆகிடும். இது பார்த்திங்க அப்படின்னா பொறுமையாக ரூம் டெம்பரேச்சர்லேயே ஒரு 2 டேஸ் நல்லா காய வைங்க. வெயிலெலாம் வைக்க வேண்டாம். வீட்லேயே வச்சிங்க, ரூம்குள்ளேயே வச்சு நல்லா 2 நாள் காய விடுங்க. அதில் பார்த்திங்க அப்படின்னா நல்லா இப்போ நம்ம அதை ரிமூவ் பண்ணுறதுக்காக 2 டேஸ்க்கு அப்புறம் ஒரு டேம்ப் டவல், அதுவும் ரொம்ப ஈரமாக இருக்கக்கூடாது, ட்ரை ஆகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஸ்டேஜில் இருக்கிற ஒரு டவல் எடுத்து விரித்து அது மேலே இந்த பேப்பர் வச்சு இந்த மாதிரி லைட்டாக எடுத்து விட்டிங்கன்னாவே இந்த சாக்கோ சிப்ஸ் எல்லாம் நீட்டாக ரிமூவ் ஆகிடும். இப்போ ரிமூவ் பண்ணி நம்ம அதை எடுத்து ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அப் டு 3 மந்த்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.